அழகு. என்னது ஸ்நாக்ஸ்? ஸ்நாக்ஸ் எனக்கும் தெரியுது. எதுக்கு இவ்ளோ ஸ்நாக்ஸ் இப்ப சாப்பிட்டு இருக்க? சம்மர் லீவும் விட்டாங்க, எல்லாரும் அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. எனக்கும் போர் அடிக்கும்ல, அதனால தான் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றேன். போர் அடிக்குதுன்னு ஸ்நாக்ஸ் சாப்பிடுறியா? இதெல்லாம் எவ்வளவு அன்ஹெல்தி தெரியுமா? அப்புறம் வீட்டுல என்னதான் பண்றது? என்ன இப்போ உனக்கு போர் தான் அடிக்குது? அதுக்காக தான் நான் இப்போ ஒரு புது சயின்ஸ் கிட் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். சயின்ஸ் கிட் ஓபன் பண்ணலாமா? பண்ணிடலாம். அப்ப இதுக்கு முன்னாடி இதெல்லாம் எடுத்து தூக்கி போடு. ஓபன் பண்ணிரலாம். ஹாய் गाइस, வெல்கம் பேக் டு आवर சேனல். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான கேர்ள் சயின்ஸ் கிட் தான் பார்க்க போறோம். இதுல 150+ எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இருக்கு. செம்ம ஜாலியா இருக்க போது. இந்த சம்மர் லீவ் சூப்பரா என்ஜாய் பண்ணலாம் இந்த கிட்ட வச்சு. இப்போ வாங்க நம்ம இத ஓபன் பண்ணிரலாம். ஓபன் கரோ. ஓபன் பண்ணியாச்சு. இங்க பாருங்க எவ்வளவு திங்ஸ் கொடுத்திருக்காங்க. ரெண்டு கைடு கொடுத்திருக்காங்க. ஒரு வந்து டை ஹோம் எக்ஸ்பெரிமெண்ட், இன்னொன்று வந்து கெமிஸ்ட்ரி வண்டர் கைடு. இது ரெண்டுமே சூப்பரா இருக்க போகுது. அதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சேஃப்டி மெஷர் டிப்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு கார்டு. ஸோ இப்போ வாங்க இதுல என்னென்னலாம் இருக்குன்னு நம்ம ஒன்னொன்னா பார்த்துடலாம். இந்த கைட்ல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இந்த கிட்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் எப்படி பண்ணணும், என்ன மெஷர்மெண்ட்ல பண்ணணும், என்ன ஸ்டெப்புக்கு அடுத்து பண்ணணும்னு சொல்லி எல்லாமே வந்து டீட்டெயில்டா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இதுதான் நம்மளுடைய வால்கனோ. இதுல நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம். எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம். அதுக்கப்புறம் வந்து டப்பா கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்பூன். அடுத்தது வந்து பாட்டில், ஒரு பாட்டில் கொடுத்துருக்காங்க. சரி ஒன்னொன்னா பார்க்கலாம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு. ஓகே. இது வந்து கிளவுஸ். இது வந்து கலர், ஃபுட் கலர் மாதிரி ஒரு கலர், ஃபுட் கலர். இது வந்து ஃபுட் கலர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து அந்த எசன்ஸ், மாஸ்க், அந்த ப்ராடக்ட்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதான் இது சோப் பேஸ். இதுல நம்ம சோப் கூட பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிப்பெட்டு. ஸோ இப்போ வாங்க வந்து நம்ம இந்த ஃபன் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த வால்கனோல இருந்து ஆரம்பிச்சிடலாம். நான் கீழே வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு சேஃப்டி தான் முக்கியம், அதனால நம்ம கிளவுஸ் போட்டுக்கலாம். ரெண்டு கிளவுஸ் கொடுத்துருக்காங்க. நீ ஒரு கிளவுஸ் போட்டுக்க, நான் ஒரு கிளவுஸ் போட்டுக்கிறேன். ஏதோ பெரிய சயின்டிஸ்ட் ரேஞ்சுக்கு கிளவுஸ் மாட்டியாச்சு. எனக்கு இந்த கிளவுஸ் போட்டா டாக்டர் படத்துல இப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வால்கனோ எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி வால்கனோ செய்யறதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஃபனல் செஞ்சிரும். இந்த ஷீட்டை வச்சு செய்யணும். வாங்க அந்த ஃபனல் செஞ்சிடலாம். ஃபனல் செய்யறதுக்கு இந்த டபுள் சைட் டேப்பை நம்ம இந்த இடத்துல ஒட்டிடலாம். அவங்களே வந்து டபுள் சைட் டேப்லாம் கொடுத்துட்றாங்க. எடுத்து இந்த மாதிரி ஒட்டியாச்சா? இந்த சைடு ஸ்டிக்கரையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம இத கோன் மாதிரி மாத்தணும்னா இதுதான் நம்மளுடைய கோன். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு கப் எடுத்து அதுல 2 ஸ்பூன் ஆஃப் சிட்ரிக் ஆசிட் எடுக்க போறோம். சிட்ரிக் ஆசிட் எடுத்தா இங்க இருக்கு. சிட்ரிக் ஆசிட் இதை நம்ம ஓபன் பண்ணிடலாம். சிட்ரிக் ஆசிட் போட்டுடலாம். எனக்கு இது பார்த்தா சக்கரை மாதிரி தெரியுது. ஐயோ சக்கரை நினைச்சீங்க, வாயிலுக்கு இது போட்டுறாதடி. சரிக்கா, அதெல்லாம் போட மாட்டேன். இதெல்லாம் ஆசிட்ஸ். அடுத்தது வந்து பேக்கிங் சோடா வேணும் எனக்கு. இந்தா பேக்கிங் சோடா. பேக்கிங் சோடா 4 ஸ்பூன்ஸ். 4 ஸ்பூன் பேக்கிங் சோடா மட்டும். 1 2 3 4. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இது மிக்ஸ் பண்ணணுமே ஸ்னோ மாதிரி இருக்கு பார்க்க. இந்த டெஸ்ட் டியூப்ல 25 ml வாட்டரை மெஷர் பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ இந்த வாட்டருக்குள்ள நம்ம இந்த கெமிக்கல் ஆட் பண்ண போறோம். இது பேரு பபிள் சொல்யூஷன். இது வந்து 3 drops ஆட் பண்ண போறோம். இத புடிச்சுக்கிறேன். இது 1 2 3. அது வரும்போது அப்படியே ஜெல்லி இப்படி ஒட்டா எப்படி வரும் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னங்க
இப்போ இது கூட நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ண போறோம். அப்படினா இப்போ ஊத்த போறேன். 1 2 3 போதும். இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பிளட் கலர்ல இருக்குது. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த வால்கனோ சால்ட்டை இந்த வால்கனோக்குள்ள போட்டுறலாம் ஃபனலை வச்சு. ஓகே வாங்க இப்போ பவுடர் போட்டுறலாம். பவுடர் போட்டாச்சு. இப்போ இந்த ஃபனல் எடுத்துறலாம். அடுத்தது நம்ம லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஸ்டெப்புக்கு வந்தாச்சு. இந்த சொல்யூஷனை நம்ம உள்ள ஊத்திரலாம். ஓகே இப்போ எப்படி பொங்கி வர போகுதுன்னு தெரியலையே. ஊத்திரலாமா? 1 2 3 சூப்பரா வந்திருக்கு. இங்க பாருங்களே. நான் தொட்டு பார்க்க போறேன். எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ். அடுத்தபடியாக இந்த சம்மருக்கு ஜில்லுன்னு ஸ்னோ செஞ்சு விளையாட போறோம். அதுக்கு 50 ml ஆஃப் வாட்டர் எடுத்துக்கணும். அது கூட ஸ்னோ பவுடரை 2 டீஸ்பூன் அளவு போட்டுக்கணும். டீஸ்பூன் 1 2. அக்கா இங்க பாரு, அதுக்குள்ள ஐஸ் ஃபார்ம் ஆயிருச்சு. இப்போ நாம இதை இந்த ட்ரேல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிரலாம். ஓகே ஸ்னோ ரெடி ஆயிருச்சு. ஸ்னோ நம்மளோட ஸ்னோ ரெடி ஆயிருச்சு. எவ்வளவு அழகா இருக்கு. இப்படி கிறிஸ்டல் மாதிரி அழகா இருக்கு இது. அக்கா இத வச்சு நம்ம இப்ப ஸ்னோமேன் செய்யலாமா? ஓகே உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லாம் உடஞ்சு போகுது. செம்ம எக்ஸைட்டடா இருக்கு. நம்மளோட குட்டி ஸ்னோமேன் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து ஸ்னோமேனுக்கு கண்ணு மூக்கு வாய் வைக்கலாமா? ஃபுட் கலர் எடுத்துட்டேன், வைக்கலாம். போறேன். அக்கா நீ போடுக்கா. இன்னொரு கண்ணு, ஒரு வாய் வைக்கா. வாயா? கைய ஆடுது உனக்கு. இப்படியே பண்ணியாச்சு. இப்போ எனக்கு ஒரு ஆசை, இது அப்படியே மிக்ஸ் பண்ணி பார்த்தா அந்த கலர்ல மாறுமாடு. சரி நான் ட்ரை பண்ணி பார்க்க போறேன். மாறுமா? பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு. பிங்க் கலர்ல மாறிடுச்சு. எனக்கு அது கூட. அடுத்தது நாம என்ன பண்ண போறோம்னா ஃபேஸ் மாஸ்க், குக்கும்பர் ஃபேஸ் மாஸ்க் தான் பண்ண போறோம். அதுக்கு வந்து 30 ml ஆஃப் குக்கும்பர் ஜூஸ் எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம ட்ரேல ஊத்திடலாம். நான் வந்து ரொம்ப நேரம் கேட்டுட்டே இந்த ஃபேஸ் மாஸ்க்னு ஊத்தியாச்சு. அடுத்தது இந்த ஃபேஸ் மாஸ்க் ஷீட்டை இந்த குக்கும்பர் ஜூஸ்குள்ள போட்டுடலாம். மொத்தம் 3 ஷீட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த டிஷ்யூ டேபிள் இருக்குல்ல, அது இப்படி தண்ணியில போட்டாலும் இப்படிதான் வரும். பாருங்களேன் எவ்வளவு பெருசா வந்துருச்சுன்னு. இப்ப நம்ம எடுத்துடலாம். ஓகே அவ்வளவுதான், ஃபேஸ் மாஸ்க் ரெடி ஆயிடுச்சு. அக்கா நான் போடுறேங்க கொடுக்க. எப்படி இருக்குதியோ? குக்கும்பரோட ஸ்மெல்லு அப்படியே ஐஸ் கட்டிக்குள்ள மூஞ்சி வச்சு எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கா? இப்ப வாங்க நம்ம அடுத்த எக்ஸ்பெரிமெண்ட் ட்ரை பண்ணி பாத்துறலாம். அடுத்து நம்ம என்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறோம்னா வாக்கிங் ரெயின்போ. அக்கா எனக்கு டவுட்டுக்கா, ரெயின்போ வாக் பண்ணுமாக்கா? அதெல்லாம் நான் இப்ப பார்க்க போறேன். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நம்ம என்னெல்லாம் வேணும்னா 3 பவுலுக்கு வாட்டரும் 3 எம்டி பவுல்ஸும் வச்சிருக்கோம். அது போக நம்மளுக்கு 6 டிஷ்யூ பேப்பர்ஸ் வேணும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த தண்ணி இருக்க பவுல்ல எல்லாம் ஃபுட் கலர் ஆட் பண்ண போறோம். நான் ரெட் எடுத்து, நான் ப்ளூ. அடுத்து வந்து எல்லோ கலர் ஃபுட் கலர் ஆட் பண்ண போறேன். நான் ப்ளூ கலர் ஆட் பண்ண போறேன். ஊத்திரலாம். பாருங்களேன் இப்படி கலர் மாறுதுன்னு. வாட்டர் கலர் ரெடி ஆயிடுச்சு, டிஷ்யூ பேப்பர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம இதை ஃபிக்ஸ் பண்ணிரலாம். ஓகே இது இந்த சைடும், இத வந்து இந்த இடத்துல மாத்து அந்த சைடு மாத்து டக்குன்னு.
இங்க பாருங்க அப்படியே தண்ணி வந்து அப்சர்வ் ஆயிட்டு இருக்கு. அக்கா நீ சொன்ன மாதிரி ரெயின்போல வாக் ஆகுதுக்கா. பாரு இன்னும் மேஜிக் இருக்கு. கேக்கா பாக்குறேன்க்கா. நம்மளோட ரெயின்போ வாக் ஆயிருச்சு. எக்ஸ்பெரிமெண்ட் சூப்பர் சக்சஸ் ஆயிருச்சு. இங்க பாருங்க ப்ளூவும் எல்லோவும் சேர்ந்து கிரீன் கலர் கிடைச்சிருக்கு. ப்ளூவும் ரெட்டும் சேர்ந்ததுக்கு பர்பிள் கிடைச்சிருக்கு. ரெட்டும் எல்லோவும் சேர்ந்து ஆரஞ்சு கலர் கிடைச்சிருக்கு. வாவ் ரெயின்போ கலர் எல்லாமே கிடைச்சிருச்சு. எக்ஸ்பெரிமெண்ட் சூப்பர் சக்சஸ். இந்த ப்ராடக்ட்ஸை வச்சு எக்கச்சக்கமான எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் நம்மளால பண்ண முடியும். ஃபன்னா இருந்த மாதிரியே ஆச்சு, கத்துக்கிட்ட மாதிரியே ஆச்சு. சூப்பரான ப்ராடக்ட் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பை. See you back. மறக்காம வாயிருங்க. இது ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு.